கடுகு காஃபி இவரு கொடுப்பாரு. கடுகு காஃபியா? வித்தியாசமா ஒண்ணு அது. சூப்பரான மெடிசன் அதான். டேபிள் ஸ்பூன் அதை எடுத்து வெறும் சட்டியில வறுக்கணும். அது கடுகு கடப்பட வெடிச்சு வரும். எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு சின்ன மிக்சியில போட்டு காபி பவுடர் மாதிரி அடிச்சுக்கணும். அது காபி பவுடர். சரி. எப்படி ஃபில்டர் காபி பண்றீங்களோ அதே மாதிரி இதை போட்டு பண்ணி சாப்பிடணும். கடுகு பொடி கொதிக்க வைக்கணும். தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் சர்க்கரையா இல்ல வெல்லமா போட்டு பால் இல்லாம பால் சேர்க்கக்கூடாது. குடிச்சிட்டா சளி பறந்து போயிடும். பறந்து போயிடும்.